ஹாஸ்பிட்டலில் ஐசியூவில் எமர்ஜென்சியில் இது போல் மானிட்டர் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருக்கலாம். இந்த மானிட்டர் எதுக்குன்னா பேஷண்ட்டோட பிபி, பல்ஸ், SpO2 எல்லாமே நார்மலாக இருக்குன்னு பார்க்க தான். அதில் ஏதாவது ட்ராப் ஆனால் இந்த மானிட்டரில் இப்படி ஒரு சவுண்டு வரும். அப்படி இந்த சவுண்டு வரும்போது இந்த சைலன்ஸுங்கிற பட்டனை அழுத்தினோம்னா இந்த சவுண்டு ஸ்டாப் ஆகிடும். இதில் என்ன ப்ராப்ளம்னா இந்த சவுண்டு கேட்க நமக்கு தண்ணியே வெடிச்சிடும் போல இருக்குது. இந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிற ஸ்டாஃப்லாம் அந்த சைலன்ஸுங்கிற பட்டனை எவ்வளோ கோவத்தோடு அழுத்திருந்தால் அந்த பட்டனே கிழிஞ்சிருக்கும் பாருங்கள். அவ்வளோ கடுப்பு ஏற்றுவது இந்த சவுண்டு தெரியுமா உங்களுக்கு?